உங்களை வரவேற்கிறேன். பிரேயர் சொல்லி ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானத்திமிராந்தஸ்ய ஞானாஜலசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यतादे सतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. என்னோட வாய்ஸ் ஆடிபிளா கிளியரா இருக்கா மாதாஜி? இஸ் இட் ஓகே? கிளியரா இருக்கு மாதாஜி, ரொம்ப கிளியரா இருக்கு. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். அத்தியாயம் 14 குணத்ரய விபாக யோகா, ஜட இயற்கையின் முக்குணங்கள். அந்த 3 குணங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சோ இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாதகி ஜெய். அத்தியாயம் 13 சுருக்கம். நேத்து என்ன பார்த்தோம் அப்படிங்கிறதுனுடைய சுருக்கம் இங்க பாக்குறோம். அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்டாரு. சேத்திரம்னா என்ன, சேத்திரக்ன அப்படின்னா என்ன, நேயம் அப்படின்னா என்ன அப்படின்னு 6 கேள்விகள் கேட்டாரு. அதற்கு பகவானும் விளக்கங்கள் எல்லாம் சொன்னாரு. அந்த அறிவை பெறுவதற்கான என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கும் பகவான் சொன்னாரு. நேயம்னா அறிவின் பொருள். சோ அந்த போக்கஸ், நம்ம கோல், அது எப்படி ரீச் பண்றது அப்படிங்கிறதையும் பத்தி சொன்னாரு. பிரகிருதினா என்ன, புருஷானா என்ன, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது, அதனுடைய யூனியன் என்ன அப்படின்னு கேட்டா களத்தின் செயல்கள் அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். சோ அறிவின் பார்வை, சேத்ரா சேத்ரஜ்ஞ ஏவம் அந்தரம் ஜானா சாக்சஸ். சோ இந்த அறிவை எப்படி பெற முடியும் அப்படிங்கிறதையும் பற்றி பகவான் விளக்கமாக போன சாப்டர்லயே சொல்லிட்டாரு. இப்ப இந்த சாப்டர்ல 14வது சாப்டர்ல என்ன சொல்ல போறாரு, குணங்களின் நிபந்தனை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். குணாதிசயங்கள், செயல்கள் மற்றும் இறப்பு. சோ ஒவ்வொரு 3 குணங்கள் இருக்கு. அதனுடைய கேரக்டர்ஸ், குவாலிட்டிஸ் எல்லாம் என்ன, அந்த செயல்கள் செய்யும் போது என்னென்ன விளைவுகள் ஏற்படும் மற்றும் எந்தெந்த செயல்களில் இருந்தால் இறப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பற்றி பார்க்க போறோம். முறைகளை மாற்றுதல் அப்படின்னு, மாம்சயோ அப்படின்னா ஒரு குணத்தில் இருக்கிறவர்கள் இன்னொரு குணத்திற்கு எலிவேட் ஆக முடியுமா,
இல்லை ஒரு குணத்தில் இருக்கிறவர்கள் இன்னொரு கீழ் குணத்திற்கு இழிவடைய முடியுமா அப்படிங்கிறத பத்தியும் நம்ம இங்க பார்க்க போறோம். ஸ்லோகங்களே இதுல இல்லைன்னு நினைக்கிறேன். நான் புக்கை பார்த்து படிச்சிடலாம். ஸ்ரீ பகவானுவாச்ச பரம் பூய பிரவிஷ்யாமி ஞானானம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனைய சர்வே பராம் சித்திமிதோ கதா. எல்லா முனிவர்களும், பகவான் கூறினார், எல்லா முனிவர்களும் மிகச்சிறந்த பரிபூரணத்தை அடைந்து விட்டதை அறிந்து எல்லா அறிவிலும் மிகச்சிறந்த இந்த உயர்ந்த ஞானத்தை மீண்டும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். மறுபடியும் பகவான் ஒரு விஷயத்தை சொல்ல போறாரு. என்ன விஷயம்? 3 குணங்களை பற்றிய அந்த ஞானத்தை தரப்போகிறார். இதம் ஞானமுபாஸ்ரித்ய மம சாதர்ம்ய மகாகதா சர்க்கே பீனோபஜாயந்தே பிரளயேன ப்யதந்தி ச. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை, தொந்தரவு செய்யப்படுவதில்லை, அல்லது தலைப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. அதாவது இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம், எந்த அறிவில்? முக்குணங்களை பற்றிய அறிவில். அதை பத்தி நல்லா கிளியரா தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எதை அடைந்ததற்கு சமம் அப்படின்னா பகவானை பற்றிய ஆழ்நிலை அறிவை அடைந்ததற்கு சமம். சோ இந்த மாதிரி அடைந்ததுக்கு அப்புறமா, பக்குவப்பட்டதுக்கு அப்புறமா அவர்கள் பிறப்பின் போது படைக்கப்படுவது இல்லை, மறுபடியும் பிறப்பு எடுப்பது இல்லை. அதே மாதிரி அந்த தலைப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. அந்த வாழுகின்ற காலத்தில் இந்த 3 குணங்களாலும் பாதிக்கப்படுவது இல்லை. 4th ஸ்லோகம். சர்வயோனிசு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தியா தாசாம் பிரம்ம மகத்யோனீர் அகம் பீஜ பிரதா. மொழிபெயர்ப்பு. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த பொருளியல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சோ நானே விதையளிக்கும் தந்தை, அகம் பீஜ பிரதா அப்படின்னு சொல்றாரு. சோ எல்லா உயிரினங்களும் இந்த பொருள் இயல்பில், இந்த பொருள் உலகில பிறக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பிறப்பு எப்படி சாத்தியமாகிறது அப்படின்னா பகவான் தான் எல்லா உயிரினங்களுக்கும் விதையளிக்கும் தந்தை. ஒரு செடி வளரணும் அப்படின்னா அதுக்கு விதை தேவைப்படுகிறது. சோ அந்த விதையை விதைச்சோம்னா தான் அதுல இருந்து செடி உருவாகும், சின்ன துளிர் வரும், அது சின்னதா வளர்ந்து செடியாகும், மரமாகும். சோ அதே மாதிரி எல்லா உயிரினங்களும் வாழணும், அப்படி வளரணும், பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு விதையளிக்கும் தந்தையாக பகவானே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிறோம். அதேதான், குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த பொருளியல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க எத்தனை உயிரினங்கள் இருக்கிறது, ஊர்வன, பரப்பன, இல்லைங்களா? சோ இத்தனை உயிரினங்களுக்கும் விதையளிக்கும் தந்தையாக பகவானே இருக்கிறார் அப்படின்னு இந்த 14.4 அந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு. அகம் பீஜ பிரதா அப்படின்னு. இதா 14.5ல சத்வம் ரஜஸ்தமயிதி குணா பிரக்ருதி சம்பவா நிபத்தந்தி மகாபாகோ தேகே தேகினம் அவ்யயம். பொருளியல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். நம்ம எப்ப பிறந்து மண்ணுல விழுகிறோமோ அப்பவே 3 குணங்கள் நம்மை சூழ்ந்து கொள்கின்றன அப்படின்னு பார்த்தோம். சோ நன்மை, அது என்னென்ன குணங்கள்? இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல 3 யுவதிகளை சொல்கிறார்கள். ஒரு யுவதியும் ஒரு குணத்தை ரெப்ரசன்ட் பண்றாங்க. சோ ஒரு ஃபர்ஸ்ட் குணம் நன்மை, ஆர்வம், அறியாமை. நன்மை அப்படிங்கிறது எதை சொல்லுகிறது? சத்துவ குணத்தை சொல்கிறது.
ஆர்வம் அப்படிங்கிறது ரஜோகுணத்தை சொல்கிறது, அறியாமை அப்படிங்கிறது தமோ குணத்தை சொல்கிறது. வாழும் உயிரினம் இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் போது இந்த குணங்கள் என்னும் மாயையால் சூழப்படுகிறார்கள். சோ எப்ப நம்ம இந்த பூமியில வந்து விழுந்துட்டோமோ அப்பவே நம்ம இந்த இயற்கையோட தொடர்புல இருக்கிறோம், இந்த பௌதீக தொடர்புல இருக்கிறோம். பௌதீக தொடர்புல வந்துட்டாவே இந்த மாயையால் நாம் வந்து கவரப்படுகிறோம். சோ அது வந்து நம்மை வந்து வசியப்படுத்துகிறது அப்படிங்கறத வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தத்ர சத்வம் நிர்மலத்வாப்ர காஷகமனாமயம் சுகசங்கேன பக்தாதி ஞான சங்கேன சானக. பாவமில்லாதவரே, நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. சோ நன்மையின் குணம் அப்படின்னு எதை சொல்றாங்க? சத்துவ குணத்தை சொல்கிறார்கள். சோ யாரெல்லாம் சத்துவ குணத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து உள்ளும் புறமும் தூய்மையாக இருக்கிறார்கள். சோ ஒளிரும் மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கிறது. சோ புற தூய்மை அகத்தூய்மை ரெண்டுமே இருந்தால் நம்ம வந்து சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம செய்ய மாட்டோம். சோ அது வந்து பாவத்திலிருந்து நம்மை வந்து விடுவிக்கிறது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கிறார்கள். சோ ஞானத்தை விருத்தி செய்து கொள்கிறார்கள். யாரு? சத்துவ குணத்தில் இருப்பவர்கள். அந்த அறிவின் செருக்கால் அப்படியே இருந்திருக்கலாம், ஆனா என்ன பண்ணிட்டாங்க? அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் என்னும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். சோ அவங்க அப்படியே கான்ஸ்டன்டா அப்படியே இருந்திருந்தா பரவாயில்ல. அப்படி இல்லாம அறிவு ஞானத்தில் வந்து நான் தான் மற்றவங்களை விட உயர்ந்தவன் அப்படிங்கிற அந்த செருக்கு வந்த உடனே அவங்க வந்து கண்டிஷன் சோல்ஸா மாறி மறுபடியும் வந்து இந்த பூமியில் பிறப்பு எடுக்கிற அந்த ஆபத்தில் விழுந்து விடுகிறார்கள். அதுதான் வந்து இந்த சத்துவ குணத்தில் இருக்கிறவங்களுடைய ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு இங்க பகவான் சொல்றாரு. இதுக்கு எக்ஸாம்பிளா விஞ்ஞானிகளை சொல்லலாம், தத்துவவாதிகளை சொல்லலாம். இந்த மாதிரி ஹையஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்க கிட்ட ஒரு கர்வம் இருக்கும், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஞானம் இருந்தாவே வந்து ஒரு கர்வம் வந்துரும். சோ அந்த செருக்கு, அதனால வந்து அவர்கள் வந்து வீழ்ச்சி அடைகிறார்கள். சோ அப்பவும் அந்த ஹியூமிலிட்டி இருந்திருந்தா, பணிவு இருந்திருந்தா அவங்க வந்து அந்த மாதிரி பிறப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. சோ அடுத்தது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். 7வது ஸ்லோகத்துல ரஜோரகாத்மகம் வித்தி கிருஷ்ணா சங்க சமுத்பவம் நந்தி பத்னாதி கௌண்டேய கர்ம சங்கேன தேகினாம். உணர்ச்சியின் குணம். அடுத்தது ரஜோகுணத்தை பத்தி சொல்றாரு. சத்துவகுணத்தை பத்தி சொல்லிட்டாரு, இப்ப ரஜோகுணத்தை பத்தி சொல்றாரு. உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கிறது. அந்த குணம், அந்த ரஜோகுணம் எதிலிருந்து பிறக்கிறது? நிறைய ஆசைகள், வரம்பற்ற ஆசைகள், பேராசை அதுல பிறக்கிறது. அதுல வந்து அந்த ஆசைகள் பூர்த்தி அடைந்தால் பரவாயில்ல, பூர்த்தி அடையலைன்னா ஏக்கம் வருகிறது. ஏக்கத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் அடுத்த ஸ்டெப் அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சோ குந்தியின் மகனே, இதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் பொருள் செயல்களுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. சோ பலன் நோக்கி செயல்படும் போது நம்ம வந்து பந்தப்பட்டு விடுகிறோம், இந்த முக்குணங்களால் ஆளப்படுகிறோம் அப்படிங்கறதெல்லாம் தெரியும். சோ ஒரு சின்ன வீடு வாங்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நினைப்போம். அப்புறம் வந்து டபுள் பெட்ரூம் இருக்கிற அபார்ட்மெண்ட்டுக்கு போலாம் அப்படின்னு நினைப்போம். அடுத்து என்ன பண்ணுவோம்? ஒரு பங்களா வாங்கினா என்ன இருக்கும், தனி வீடு வாங்கினா என்ன இருக்கும் அப்படின்னு ஆசைகளை வளர்த்து கொள்கிறோம். அந்த ஆசைகள்னால நம்ம எந்நேரமும் உழைக்க வேண்டி இருக்கிறது. சோ அந்த மாதிரி ஒரு கழுதை பொதி சுமைப்பதை போல உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வந்து துக்காலயம், இங்க வந்து நம்ம கொஞ்ச நாள் தான் இருக்க போறோம், இது அசாஸ்வதம், இந்த வாழ்க்கை தற்காலிகமானது அப்படிங்கிற ஞானம் வந்துட்டா நம்ம தொடர்ந்து அப்படி கழுத மாதிரி உழைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சோ நம்ம கொஞ்ச நாள் இங்க இருக்கிறோம், இருக்கிற வரைக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கு, அம்மா அப்பாக்கு, மனைவி கணவனுக்கு, குழந்தைகளுக்கு என்ன வேணுமோ அது மட்டும் சம்பாரிச்சு அதை மட்டும் இது பண்ணிட்டு இருந்தா போதும். நம்முடைய 10 தலைமுறைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டிய அந்த அளவு உழைப்பை வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. தமஸ்த்வஜ்ஞானம் வித்மோகனம்
सर्वदेहिनां प्रमादालस्य निद्राभि सन्निबध्नाति பாரத. பரதனின் வழித்தோன்றலே, அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையும் ஏற்படுத்துகிறது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கிறார்கள். இப்போ சத்துவம் சொல்லிட்டாரு, ரஜோ சொல்லிட்டாரு, இப்ப தமஸ்னுடைய அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது மாயையை ஒரு மயக்கத்திலேயே இருப்பாங்க. அவங்க பூமியில நடக்கிற மாதிரியே இருக்காது, வேறொரு உலகத்துல இருப்பாங்க, மனம் போனபடி செயல்படுவார்கள். சோ இந்த குணத்தின் விளைவாக அவங்க எப்பவுமே சோம்பேறித்தனமா இருப்பாங்க, ஒரு பிரேமையிலேயே இருப்பாங்க, ஒரு தூக்கம் நிறைய தூங்குவாங்க. சோ 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்கினா போதும்னா அவங்களுக்கு 10 மணி நேரம் தூங்கினா கூட அவங்க பத்தாது. அப்புறம் 1 மணி நேரத்துல செய்ய வேண்டிய வேலைய அவங்க 10 மணி நேரம் எடுத்துக்குவாங்க செய்யறதுக்கு. சோ அந்த மாதிரியான ஒரு அறியாமை குணத்துல இருப்பாங்க அப்படின்னு இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சத்வம் சுகே சச்சதி ரஜ கர்மணி பாரத ஞானமாவ்ருத்ய தூதம பிரமாதே சஞ்சயத்யுதா. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சத்துவகுணம் ஒருவனை இன்பத்திற்கும், ரஜோகுணம் செயல்களின் பலன்களுக்கும், தமோகுணம் பைத்தியக்காரத்தனத்திற்கும் உட்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ சத்துவ குணத்திலேயே நம்ம இருந்தா நம்ம எப்படி இருப்போம்? நம்மளுடைய மனசு தூய்மையா இருக்கும், உடல் தூய்மையாக இருக்கும், நம்ம ஞானத்தை வளர்த்து கொள்வோம். அது நம்மளுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா இன்பத்தை கொடுக்கிறது. ரஜோகுணத்தில் இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய ஆசைகள் ஜாஸ்தியா இருக்கும், பலன் நோக்கி செயல்படுவோம். அது நிறைவேறுச்சுன்னா பரவாயில்ல, நிறைவேறலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? துக்கம் தான் நமக்கு ரிசல்ட்டா இருக்கும். சோ பலன் நோக்கி செயல்படுகிறோம். தமோ குணத்தில் இருக்கிறவர்கள் ஒரு பைத்தியக்காரத்திலேயே தனத்திலேயே இருப்பார்கள். அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள அவர்களுக்கு சக்தியே இல்லை. சோ அவங்களுக்கு ட்ரூத் என்ன அப்படிங்கிறது தெரியாது, அதை தெரிந்து கொள்ள அவர்கள் முயல்வதும் கிடையாது. சோ இதுதான் தத்துவ தமோ குணத்துல இருக்கிற பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 10th ஸ்லோகம் இல்லை, இருங்க புக்க பார்த்து படிச்சிடலாம். ரஜஸ்தமஸ்சாபிபூய சத்வம் பவதி பாரத ரஜசத்வம் தமஸ்சைவ தமசத்வம் ரஜஸ்ததா. இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, பரதனின் மைந்தனே, சத்மத்துவ குணத்தை தோற்கடித்து கொண்டு சில சமயங்களில் ரஜோகுணம் உயர்ந்து விடுகிறது. சோ ஒருத்தர் சத்துவ குணத்திலேயே இருக்கிறாங்க, ஆனா அவங்களுடைய மனசுல பேராசைகள் அதிகரிக்கும் போது ரஜோகுணம் மேலோங்கி விடுகிறது, டாமினேட் பண்ணுது. எந்த ரஜோகுணம் சத்துவ குணத்தை டாமினேட் பண்ணுகிறது. மேலும் சில சமயங்களில் சத்துவ குணம் ரஜோகுணத்தை தோற்கடிக்கலாம். அப்ப வைஸ் வர்சாவா கூட மாறலாம். சத்துவகுணம் நீ என்ன தோற்கடிக்கிறது, நீ சப்ரஸ்டா இரு அப்படின்னு சப்ரஸ் பண்ணிட்டு சத்துவகுணம் மறுபடியும் டாமினேட் பண்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. வேறு சில சமயங்களில் தமோ குணம் சத்துவகுணத்தையும், தமோ குணம் கூட அந்த சோம்பேறித்தனம் சத்துவகுணத்தையே தோற்கடிக்கிறது, ரஜோகுணத்தையும் தோற்கடிக்கவும் செய்கின்றது. தமோ குணத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குது பாருங்க, சத்துவகுணத்தையும் ரஜோகுணத்தையும் கூட தோற்கடிக்கிறது. இப்படி எப்பவுமே ஒரு உயர்நிலைக்கான ஒரு போட்டி அவங்களுக்குள்ள நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். சோ அவங்களுக்குள்ளேயே ஒருத்தர் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஒருத்தரை சப்ரஸ் பண்ணி அடுத்து டாமினேஷனுக்கு வர்றாங்க. சோ இந்த போட்டி அவர்களுக்குள் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் இங்க ரோப் மாதிரி கட்டி சொல்றாங்க. மைண்ட சத்துவ குணத்துக்கு இழுக்குது, சத்துவ குணம் சப்ரஸ் ஆகும் போது தமோ குணம் டாமினேட் பண்ண முடியும், ரஜோகுணமும் அதே மாதிரிதான். சோ இது மூணுமே மாறி மாறி டாமினேஷன் சப்ரஷன் இந்த மாதிரி நிலைகளுக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஒரு போட்டி அவர்களுக்குள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். 11th ஸ்லோகம். சர்வத்ர வாரேஷு தேகே அஸ்மின் பிரகாச உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத்
விவ்ருத்தம் சத்வமித்யுத. சத்துவகுணத்தின் தோற்றங்கள் உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தால் பிரகாசப்படுத்தப்பட்டு இருக்கும் பொழுது அனுபவிக்கப்பட முடியும். சோ நம்ம சத்துவ குணத்துல இருக்கிறோம் அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய உடம்பு அப்படிங்கிறது 9 வாயில்களை கொண்ட ஒரு நகரம். என்னென்ன 9 வாயில்கள்? 2 கண்கள், 2 நாசி துவாரங்கள், 2 காதுகள், அண்ட் ஒரு வாய், அப்புறம் ஆனஸ், அப்புறம் ஜெனிட்டல்ஸ். சோ இப்படி 9 வாயில்கள் கொண்ட நகரம் அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. இந்த 9 வாயில்களும் சத்துவ குணத்தால் நிரப்பப்படும் போது அது சத்துவ குணத்தால் பிரகாசிக்கப்படுகிறது. சோ ஒரு அமைதியான நிலை, ஒரு சமத்துவ நிலை அங்கே நிலவுகிறது அப்படின்னு சொல்லுகிறார்கள். சோ அதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. லோப பிரவృத்திராரம்ப கர்மநாம சமஸ்பிருஹः ரஜஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே பரதர்ஷப. பரதகுலத் தலைவனே, ரஜோகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம் மற்றும் கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. சோ ரஜோகுணத்தின் அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு இங்க கிளியரா பகவான் சொல்றாரு. ரஜோகுணத்துல இருக்கும் போது, ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும் போது, 3 குணமும் எல்லாத்துக்குமே இருக்கு, எது டாமினேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணும். சோ ரஜோகுணம் டாமினேட் இருக்கும்போது, டாமினேஷன்ல இருக்கும்போது அவங்களுக்கு பெரும் பற்று இருக்கும். சோ எல்லாத்துலயும் பற்று ஜாஸ்தியா இருக்கும். அப்ப கட்டுப்படுத்த இயலாத ஆசை, பேராசை இருக்கும், உன்னை அடைந்தே தீர வேண்டும் அப்படின்ட்டு. அப்போ அதுக்காக ஏங்கிறது, அதை அடைவதற்கு கடுமையான உழைப்பை தருவது. இந்த மாதிரியான அறிகுறிகள் ரஜோகுணத்தின் அறிகுறிகள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. அடுத்தது, அப்ரகாஷோ அப்ரவృத்தி ச பிரமாதோ மோக ஏவ ச தமஸ்யேதானி ஜாயந்தே விவ்ருத்தே குரு நந்தன. இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தா, குருவின் மைந்தனே, தமோ குணத்தில் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்றாரு. தமோ குணத்துல இருக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன குணங்கள் எல்லாம் இருக்கும் தெரியும். ஒருவித மயக்கத்திலே இருப்போம், மனம் சொல்வதை மட்டும்தான் மனம் என்னென்னலாம் சொல்கிறதோ அது தர்மமா, அதர்மமா, நல்லதா, கெட்டதா அப்படிங்கிற அந்த இதெல்லாமே நம்மளுக்கு தெரியாது. ஒரு சோம்பேறித்தனமா, தூக்கமா, அந்த மாதிரி இருக்கும். சோ இவர்கள் செய்கின்ற செயல்களினால மற்றவர்களுக்கும் எந்த பயனும் இல்லை, அவர்களுக்கும் எந்த பயனும் இல்லை. சோ இவங்க எதுக்கு பாருங்க, எதுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க? போதை பொருளுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி போதை பொருளுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறவங்க எல்லாமே சமோ குணத்தில் இருக்கிறவர்கள் அப்படிங்கறத நம்ம இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு தெளிவாக சொல்கிறது. யதா சத்வே பிரவ்ருத்தே து பிரளயம் மாதிதே ப்ரோத் ததோத்தமவிதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது, சோ இப்ப என்னத்துடைய சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லிட்டாரு. சத்துவகுணத்தில் இருக்கிறவங்களோட குவாலிட்டிஸ், அப்புறம் ரஜோ குணத்துல இருக்கிறவங்களோட குவாலிட்டிஸ், தமோ குணத்துல இருக்கிறவங்களோட குவாலிட்டிஸ் சொல்லிட்டாரு. இப்போ நம்ம சத்துவ குணத்துல இருக்கும் போது மரணம் அடைந்தால் நாம எங்கே போவோம் அப்படின்னு இப்ப பகவான் நம்மளுக்கு சொல்ல போறாரு. சோ சத்துவ குணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது தூய்மையான உயர்ந்த உலகங்களை அவன் அடைகிறான். தூய்மையான உயர்ந்த உலகங்கள் அப்படின்னா என்னென்ன அப்படின்னு நம்ம அன்னைக்கு கோலோக சாட் பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப 14 ரோகங்கள் அப்படின்னு பார்த்தோம். ஒரு அண்டத்துக்குள்ளேயும் யார் இருக்காரு? அந்த காரணோதகசாகி இருக்கிறாரு. அந்த காரண கடல்ல படுத்துக்கிட்டு அவருடைய மயிர்கண்கள்ல இருந்து அண்டங்கள் உருவாகின்றன. அந்த ஒரு அண்டத்தை எடுத்து நம்ம இன்டர்செக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்கிறது? லேயரா பஞ்சபூதங்கள், அந்த 3 மனம், புத்தி, அகங்காரம், அது மொத்தமா சேர்த்து
மகதத்துவம் அப்படின்னு சொல்றோம். சோ அந்த மகதத்துவம் இருக்கிறது லேயர்ஸா. உள்ள வந்து பார்த்தோம்னா யார் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு விஷ்ணு படுத்துட்டு இருக்கிறாரு. அவர் கர்ப்போதக சாயி விஷ்ணு. அவர் தான் வந்து என்ன பண்றாரு அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொரு விஷ்ணு கூட இருந்தாரு, ஸ்ரீரோகத சாயி விஷ்ணு, அவரை பத்தி பார்த்தோம். சோ அந்த கர்ப்போதக சாயி விஷ்ணுவனுடைய நாபிக் கமலத்திலிருந்து ஒரு தாமரை தண்டு உருவாகி அதனுடைய எண்டுல வந்து பிரம்மா, தாமரை பூவுல பிரம்மா இருக்கிறாரு. சோ அங்கதான் வந்து 14 உலகங்களை நம்ம பார்த்தோம். அந்த 14 உலகங்கள், கீழே 7 உலகங்கள், நடுவுல வந்து பூலோகம், நம்ம இருக்கிற இந்த பிளானட், அதுல ஒரு இதுதான் வந்து பூமி அந்த பூலோகத்துல. அதுக்கப்புறம் பூலோகத்துக்கு மேல பார்த்தா 6 உலகங்கள். அந்த 6 உலகங்கள் தான் இங்க என்ன சொல்லுகிறோம், உயர்ந்த உலகங்கள் அப்படின்னு சொல்றோம். அது என்னென்ன உலகங்கள்? சத்தியலோகம், பிரம்மலோகம்னு கூட சொல்லலாம் சத்தியலோகத்துல, ஏன்னா அங்க வசிப்பவர் பிரம்மா. அடுத்தது செகண்ட் என்னன்னு பார்த்தோம்னா தபோலோகம், ஜனோலோகம், ஜனலோகம், மகர்லோகம், ஸ்வர்லோகம், புவர்லோகம், அடுத்தது பூலோகம். சரிங்களா? இங்க யார் யாரெல்லாம் வசிக்கிறார்கள்? மேல சத்தியலோகம் சொன்ன பாத்தீங்களா, உயர்ந்த லோகம் எது அப்படின்னு கேட்டா உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது கேட்டாங்கன்னா பிரம்மலோகம் இல்லைன்னா சத்தியலோகம், ரெண்டும் சேம் தான். அங்க யார் வசிக்கிறார்? பிரம்மதேவன் வசிக்கிறார். சத்தியலோகத்துக்கு கீழே வந்து யாரு, என்ன லோகம் இருக்கிறது? தபோலோகம். அங்க யார் வசிக்கிறார்கள்? தேவதைகள். அடுத்தது ஜனலோகம், அங்க யார் வசிக்கிறார்கள்? பித்ருக்கள். அடுத்து மகர்லோகம், இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் வசிக்கிறார்கள். அடுத்து ஸ்வர்லோகம், அங்க முனிவர்கள் வசிக்கிறார்கள். அடுத்து புவர்லோகம், கிரகங்கள், பிளானட்ஸ், நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்தீங்களா, அவங்க வசிக்கிறார்கள். அடுத்தது பூலோகம். சோ நம்ம எல்லாம் வசிக்கிறோம் பூலோகத்துல, ஒரு பிளானட் பூமி, அதுல நம்ம எல்லாம் வசிக்கிறோம். அப்புறம் கீழே இருக்கிற ரோகங்களும் என்னென்ன தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பாதாளத்துல இருக்கு, பூமிக்கு கீழே இருக்கு. அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, பாதாள, ரசாதல அப்படின்னு சொல்லப்படுகிறது 7 உலகங்கள். இந்த அதல அது எப்படின்னா காமுகர்கள் வசிக்கிறார்கள், காமம் மிகுந்தவர்கள். சோ விதலன்னா அரக்கர்கள் வசிக்கிறார்கள். சுதலத்துல மகாபலி, மகாபலி சக்கரவர்த்தி தெரியும் இல்லைங்களா, அவர் வசிக்கிறாரு. தலாதலத்துல மாயாவிகள், இந்த பிளாக் மேஜிக் எல்லாம் செய்யற அந்த மாதிரி மாயாவிகள் வசிக்கிறார்கள். மகாதலத்துல அசுரர்கள் வசிக்கிறார்கள். பாதாளத்துல வாசுகி உள்ளிட்ட பாம்புகள் வசிக்கிறது. ரசாதலத்துல அசுர குருக்கள் வசிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இந்த உயர் லோகங்கள் அப்படின்னா பூமிக்கு மேல இருக்கிற 6 லோகங்கள். சோ அவங்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப சத்துவ குணத்தில் ஒருவன் மரணமடைந்தால் இந்த மேலுலகங்களாகிய 6 உலகங்கள்ல எங்க வேணாலும் வந்து அவங்க வந்து போக்குறதுக்கான சான்சஸ் இருக்கிறது. சோ அப்படின்னு நம்ம முனிவர்கள் வாழற இடத்துக்கு போகலாம், எப்படி வேணாலும் போகலாம், அவங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப, கர்மாக்களுக்கு ஏற்ப அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். 15th ஸ்லோகம். ரஜசி பிரளயம் கத்வா கர்ம சங்கிஷு ஜாயதே ததா பிரலீனஸ்தமசி மூடயோனி சுஜாயதே. ரஜோகுணத்தில் இறக்கும் பொழுது, சோ ஒருத்தன் வந்து ரஜோகுணத்துல இறக்குறான் அப்படின்னு வச்சுக்கோங்க, பலநோக்கு செயல்கள் ஈடுபட்டிருப்பவர்களிடையே பிறவி எடுக்கிறார்கள். யாரெல்லாம் பலநோக்கு செயல்கள் செய்யறாங்களோ அந்த மாதிரி இருக்கிற மக்கள்களுக்கு இடையேதான் வந்து அவர்கள் வந்து பிறவி எடுக்கிறார்கள். சோ அதே மாதிரி தமோ குணத்துல இறக்கும் பொழுது அவன் வந்து என்னவா பிறவி எடுப்பான்? ஒரு மிருகமாக பிறவி எடுக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. மிருகமா பிறவி எடுத்தா கீழுலகங்களுக்கு தான் போக முடியும் இறக்கும் போது. சரிங்களா? அந்த மாதிரி 3 குணத்தில் இறப்பவர்கள் எங்க போறாங்க அப்படிங்கிறத பகவான் தெளிவாக இப்ப சொல்லியிருக்கிறாரு. 16th ஸ்லோகம். கர்மண சுக்ருதஸ்யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கம் அஜ்ஞானம் தமசப் பலம். சோ சத்துவ குணத்தில் செயற்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகிறான். சோ நம்ம முதலே பார்த்துட்டோம், சத்துவ குணத்தில் இருக்கிறவங்க உள்ளும் புறமும் தூய்மையாக இருப்பார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்களுடைய செயல்கள் வந்து அவர்களை வந்து துக்கத்தில் தள்ளிவிடும். தமோ குணத்தில் செய்யப்பட்ட செயல்கள் வந்து அறிவிலி, சோ முட்டாள்தனமான செயல்களாக இருக்கும். சோ இந்த மாதிரி 3 செயல்கள் செய்தால் எந்த மாதிரி விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கறத பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்றாரு. 17வது ஸ்லோகத்துல சத்வாத் சஞ்சயாதே ஞானம் ரஜசோ லோப ஏவச பிரமாத மோகௌ தமசோ பவதோ ஞானமேவச. சத்துவ குணத்திலிருந்து
உண்மை ஞானம் விருத்தி ஆகிறது. சோ நம்ம சத்துவ குணத்திலேயே இருந்தா நம்மளுக்கு வந்து அறிவை வளர்த்துக் கொள்வோம், ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுவோம். ரஜோகுணத்துல வந்து என்ன விருத்தி ஆகிறது? பேராசை விருத்தி ஆகிறது. தமோ குணத்தில் அறிவின்மை, சோ இக்னரன்ஸ் விருத்தி ஆகிறது. ஒரு மயக்கம் விருத்தி ஆகிறது. ஒரு பித்தம் அந்த மாதிரி இருப்பாங்க. சோ அவர்கள் வந்து என்ன சொல்றது, மனம் போன போக்கிலே யாரை பற்றியும் கவலைப்படாமல் அவங்களுக்கு என்ன தோணுதோ அத அவங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டே போவாங்க. அது அவங்களுக்கே நல்லதில்லை அப்படிங்கிறது கூட அவங்க வந்து புரிஞ்சுக்க முடியாத அந்த இக்னரன்ஸ் ஸ்டேஜ்ல அவங்க வந்து இருக்கிறார்கள் அப்படின்னு பகவான் இங்க சொல்றாரு. அதையேதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஊர்த்வம் கச்சந்தி சத்வஸ்தா மத்யே திஷ்டந்தி ராஜசா ஜகன்ய குணவிருத்திஸ்தா அதோ கச்சந்தி தாமசா. சோ சத்துவ குணத்தில் நிலை பெற்று இருப்பவர்கள் படிப்படியாக உயர் உலகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்களோ பூ உலகங்களில் வாழ்கிறார்கள். தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர். சோ அவர்கள் வந்து இந்த உடலை உகுத்த பின்பு சத்துவ குணத்தில் இருக்கிறவர்கள் அவர்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்ப உயர் உலகங்களுக்கு எலிவேட் ஆகிறார்கள். என்ன லோகமா வேணா இருக்கலாம், ஸ்வர்கலோகமா இருக்கலாம், பிரம்மலோகமா இருக்கலாம், என்ன லோகமாக வேணா இருக்கலாம். அடுத்தது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பல நோக்கு செயல்கள் செய்வதனால அவங்க வந்து இந்த பூலோகத்திலேயே இருக்கிறாங்க. அதே தமோ குணத்தில் இருப்பவர்கள் கீழ் உலகங்களுக்கு செல்கிறார்கள். அவர்கள் வந்து நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி தள்ளப்படுகிறார்கள். சோ அவர்களுடைய செயல்கள் எல்லாமே வந்து பாவ விளைவுகளைத்தான் வந்து சேர்த்து வைத்துக் கொள்கிறது. அதனால வந்து நரகலோகங்களுக்கு தான் செல்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதுதான் வந்து இந்த கோலோகா சார்ட் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த 14 உலகங்கள் இது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். 19வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, நாண்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா த்ரஷ்டானுபஷ்யதி குணேப்யஸ பரம் வேத்தி மத்பாவம் சோதி கச்சதி. செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவும் இல்லை என்பதையும், பரமபுருஷன் இந்த குணங்களில் நின்று உயர்ந்தவர் என்பதையும் நீ காணும் பொழுது என்னுடைய ஆன்மீக இயற்கையை உன்னால் அறிய முடியும். சோ நம்ம எல்லாருமே நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே இந்த 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துலதான் நம்ம செய்யறோம். சரிங்களா? இந்த 3 குணத்துக்கு மேல எதுவுமே கிடையாது. இருக்கு, அந்த குணத்துல நம்ம இல்ல. நம்ம இந்த 3 ஹரே கிருஷ்ணா. யாரோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது, கொஞ்சம் மியூட்ல இருங்க மாதாஜி. ஓகே, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. பரிமளா செல்வி, ஹரே கிருஷ்ணா. Where is பரிமளா செல்வி? க்ளோஸ் பண்ணிட்டேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாமே இந்த 3 குணங்கள்ல தான் நம்ம ஏதோ ஒரு குணத்துலதான் ஒரு செயல் செய்யறோம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு மார்னிங் எந்திரிக்கும் போது ஏதோ பரவாயில்ல கொஞ்சம் சத்துவ குணத்துல இருப்போம். அப்புறமா நான் நேரம் செல்ல வந்து ரஜோ குணத்துக்கு மாறலாம். இல்ல சில பேர் வந்து சத்துவ குணத்திலேயே இருக்கலாம். அப்புறம் சாயந்தரம் ஆக நம்ம என்ன பண்ணுவோம், தமோ குணத்துக்கு மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ நம்ம அந்த சமயங்கள்ல செய்கின்ற செயல்கள் எல்லாம் ஏதோ ஒரு குணத்துலதான் நம்ம அதுல வந்து நம்ம செய்கின்றோம் அப்படிங்கிறது தெளிவாகிறது. ஆனா பகவான் வந்து இந்த 3 குணங்களினால் பாதிக்கப்படாதவர். அவர் இந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டவர். இந்த குணங்களை அவர் வந்து படைத்தார், அவர் தான் மெயின்டைன் பண்றார். ஆனா அவர் வந்து நிர்குணவாதி அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம் உங்க எல்லாத்துக்குமே. So when the embodied being is able to transcend these 3 modes, he can become free. So இந்த 3 குணங்களையும் அவன் தாண்டி வர முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வர முடியும் அப்படின்னு இந்த
இது நம்ம சொல்லுது 3 குணங்கள் நம்மை கட்டி போட்டுதான் வைத்திருக்கிறது. ஆனாலும் 3 குணங்களையும் தாண்டி நம்மால் வர முடியும். அதற்கு பயிற்சி தான் தேவை. சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். குணாநேதான தீத்ய த்ரீன் தேகி தேசமுத்பவான் ஜன்ம மிருத்யுஜரா கைர் விமுக்தோ மிருதம் ஸ்மனுதே. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களினின்றும் உயர்வு பெறும் பொழுது பிறப்பு இறப்பு மூப்பு இவற்றினின்றும் இவைகளின் துன்பங்களினின்றும் விடுதலை பெற்று இதே வாழ்விலும் கூட அமுதத்தை சுகிக்க முடியும். சோ நம்ம இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நம்மளுக்கு இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது, நம்மளுக்கு ஒரு உடல் கிடைச்சிருச்சு, மனித உடல் கிடைச்சிருச்சு. சோ இந்த 3 குணங்களையும் நம்ம தாண்டி வந்துட்டோம், 3 குணங்களினுடைய ஆதிக்கத்திலிருந்து நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னா அவங்க இந்த பிறப்பினால் ஏற்படுகின்ற துன்பம், இறப்பினால் ஏற்படுகின்ற துன்பம், மூப்பினால் ஏற்படுகின்ற துன்பம், வயசாகிறதுனால ஏற்படுகின்ற இந்த துன்பம், இதிலிருந்தெல்லாம் விடுதலை அடைந்தவன் ஆகிறான். ஏன்னா அந்த 3 குணங்களுடைய ஆதிக்கத்தினாலதான் இதனுடைய செயல்கள் எல்லாமே, பிறப்பு இறப்பு மூப்பின் செயல்கள் எல்லாமே நமக்கு பெரும் துன்பமாக தோன்றுகிறது. அந்த 3 குணங்களை நம்ம தாண்டிட்டா நமக்கு இதெல்லாம் பெரும் துன்பமாகவே தெரியாது. ஜஸ்ட் லைக் தட் அதை நம்ம இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு நம்ம தாண்டி போய்கிட்டே இருப்போம். அந்த துன்பங்கள் எல்லாம் நம்மை பாதிக்காமல் இருக்கும் போது, நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே அமுதத்தை சுவைப்பதற்கு சமமாகின்றோம். சோ அமுதம் கிடைத்தா எப்படி சுவையாக இருக்குமோ அந்த அமுதத்தை நமக்கு சுவைக்க கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம அந்த 3 குணங்களை வென்றால் மட்டுமே அது சாத்தியம் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. So 21. Arjuna uvacha कैर्लिङ्गै स्त्रीन् पुनानेदान् अधीतो भवति प्रभो हिमासारकदं सैतां स्त्रीन् குணாநிதி வர்த்திதே. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே, இந்த முக்குளங்களினின்றும் உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகிறான்? அவனது நடத்தை என்ன? எவ்வாறு அவன் இயற்கை குணங்களினின்றும் உயர்கிறான் அப்படின்னு கேட்கிறாரு. சோ 3 குணங்களையும் உயர்ந்து விட்டால் அமிர்தத்தை சுவைப்பதற்கு சமம். இந்த பூ உலகிலே வாழும் போது கூட அவனை துன்பங்கள் பாதிக்காதுன்னு சொல்லிட்டீங்க. அப்ப அந்த மாதிரி மனுஷங்க யாராவது இருக்காங்களா? அவங்க எப்படிப்பட்டவங்களை, அவங்கள நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்கிறாரு. எந்த அறிகுறிகளால் நாங்க அவங்கள தெரிஞ்சுக்கிறது? அவங்களுடைய நடத்தைகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அவர்களுடைய குண நலன்கள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பகவான் கிட்ட இந்த கொஸ்டினை வைக்கிறாரு. நமக்கும் அந்த கொஸ்டின் தோணுது இல்லைங்களா? சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். 22 25 ஸ்லோகங்கள் வரைக்கும் நான் இந்த ஸ்லோகங்களை வாசிச்சிடுறேன். சோ இது 3 இந்த ஸ்லோகங்கள் 22 to 25 அவர் பதில் சொல்றாரு பகவான். ஸ்ரீ பகவானுகாச்ச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகமேவ ச பாண்டவ நத்வேஸ்தி சம்பிரவருத்தானி ந நிவ்ருத்தானி காங்க்ஷதி உதாசீனவதாசீனோ குணைத்யோ ந விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவயோ அவதிஷ்டதி நேங்கதே சமதுக்க ஸ்வஸ்த சமஸ்லோ ஸ்ராம காஞ்சன துல்ய பிரியா பிரியோ தீரஸ் துல்ய நித்தாத்ம சம்ஸ்துதி மானோ பானயோஸ்து துல்யஸ் துல்யோ மித்ராரி பக்ஷயோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உச்யதே. இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறது, பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். அவருடைய கேள்விகளுக்கு இங்க பதில் சொல்றாரு. பகவான் கூறினார் பிரகாசம், பற்று, மயக்கம் இவை தோன்றியிருக்கும் போது அவதை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்கு ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு கவனமற்றவனை போன்று இருப்பவனும், உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பாதிப்பவனும், மண் சட்டி கல் பொன் போன்ற இவற்றையெல்லாம் சமநோக்குடன் காண்பவனும், அறிவு நிறைந்தவனும்,
புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் ஒன்றாக காண்பவனும் மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும் நண்பனையும் எதிரியையும் ஒருபோல நடத்துபவனும் எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களினின்றும் உயர்ந்தவனாக காணப்படுகிறான் அப்படின்னு பகவான் இங்க சொல்லியிருக்கிறாரு. இந்த குணங்கள் எல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லைங்களா? சோ சிதாதிர் முனி கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அவருடைய குணநலங்கள் என்ன அப்படிங்கறதையும் நம்ம பார்த்திருக்கோம். சேமா தான் இங்க அதையே எல்லாமே சொல்றாரு. இங்க ஒண்ணு எக்ஸ்ட்ரா என்ன சொல்றாரு? மண்ணா இருந்தாலும் கல்லா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அத மூணையும் சமமாதான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால அந்த மாதிரி பார்க்க முடியுமா? இல்லைங்களா? நம்ம வேறொரு ஸ்லோகத்தை கூட ஒரு நாயாக இருந்தாலும் யானையாக இருந்தாலும் ஒரு அறிவு நிறைந்த அந்தணனாக இருந்தாலும் நாயை தின்கின்ற சண்டாளனாக இருந்தாலும் பண்டித சமதர்ஷினக அப்படின்னு சொன்னாரு. இப்ப கல்லா இருந்தாலும் மண்ணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் அதையும் சமமாக பார்க்கணும் அப்படிங்கிறாரு. இந்த டுவாலிட்டிஸ் எல்லாமே இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அறிவு நிறைந்தவர், அப்புறம் மான அவமானத்தை சமமாக மதிப்பவர், எதிரியையும் நண்பனையும் சமமாக மதிப்பவர், புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாமே அவருக்கு ஒண்ணுதான். சோ இந்த மாதிரி குவாலிட்டிஸோட இருக்கிறவர்கள் தான் என்னது 3 குணங்களையும் வென்றவர்கள் அப்படிங்கிறத இங்க பகவான் தெளிவா நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு. 26ல மாம்சயோ அவ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்மபூதாய கல்பதே. சோ பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான் அப்படிங்கிறாங்க. 3 குணங்களிலும் கடந்தவர்கள், இழிவு அடையாதவர்கள். சோ இழிவு அடையாதவர்கள்னா அந்த சமநோக்கு உடையவர்கள். சோ அவங்க எந்த நிலைக்கு வந்துடுறாங்க? பிரம்ம நிலைக்கு விடுகிறார்கள். ஒரு சமநிலை வந்துருது இல்லைங்களா? அவங்க எல்லாத்தையுமே கடந்தவர்களாகி விடுகிறார்கள். 3 குணங்களையும் கடந்தவர்கள் பிரம்ம நிலைக்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரே ஒரு நிமிஷம். பேக்ல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ 3 நிலைகளையும் கடந்து பிரம்மன் அப்படிங்கிற அந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு இங்க சொல்றாரு பகவான். இப்போ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, புக்ஸ் என்னென்ன புக்ஸ் எல்லாம் இங்க அவைலபிளா இருக்கு, ரேட்ஸ் அதெல்லாம் போட்டிருக்காங்க. இத நீங்க கோயிலுடைய லிங்க் கூட இங்க கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு இன்னைக்கு வர்ற அந்த பிடிஎஃப்ல வரும்னு நினைக்கிறேன். நீங்க அங்க ஆர்டர் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கறதா. ஜெபமாலை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஏதாவது புக்ஸ் வேணும்னா எந்த லாங்குவேஜ்ல வேணும் அப்படிங்கறதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க அங்க ஆர்டர் பண்ணி கோயிலோட லிங்க்ல இருந்து வாங்கிக்கலாம். நீங்க இந்த கோர்ஸ நீங்க டீப்பா படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இன்னும் 2 நாள்ல லிங்க் வந்துடும். நீங்க அதுல கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். லெவல் 2க்கு போனீங்கன்னா இப்ப நம்ம மேலோட்டமா படிச்சதை நம்ம டீப்பா படிப்போம். அப்போ உங்களுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளலாம். ஸ்பிரிச்சுவலா நீங்க முன்னேறுவதற்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ நீங்க இதை கன்சிடர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தா கூட அவங்களுக்குன்னு கூட தனி கிளாஸஸே இருக்குது. அவங்க ஸ்கூலுக்கு போற குழந்தைகளா இருக்கலாம். 4 டைம்ல அந்த கிளாஸஸ் கண்டக்ட் பண்றாங்க. காலையில முடியாத குழந்தைகள் சாயந்தரம் அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். சோ அங்க சின்ன சின்ன போட்டிகள், இந்த டிராயிங்ஸ், ஸ்லோகம் சொல்றது, அந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை அந்த மாதிரி ஊக்குவிக்கிறார்கள். ஸோ இதுல நீங்க உங்க குழந்தைகளை எல்லாம், உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் குழந்தைங்களை, உங்களுடைய நெய்பர்ஸோட குழந்தைங்களை, உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களை எல்லாத்தையும் நீங்க ஜாயின் பண்ண வச்சு அவங்க ஸ்பிரிச்சுவலா, ஏன்னா இந்த உலகம் கலியுகம்.
ஸோ குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி. ஸோ அவங்கள வந்து இப்பந்தே வந்து பக்தியில ஈடுபடுத்தினோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபியூச்சர் வந்து பிரைட்டா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ நீங்க இத வந்து நீங்க இந்த இத குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லி எல்லாரையும் வந்து ஜாயின் பண்ண வச்சீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதோட இந்த சாப்டர் வந்து முடிவடைகிறதுன்னு நினைக்கிறேன். எஸ் மாதாஜி, நான் இதோட ஸ்டாப் ஷேர் பண்றேன். மாதாஜி, இன்னைக்கு வந்து மிருகாரி கதை சொல்றீங்களா? ஆமா ஆமா நான் ஸ்டாப் ஷேர் பண்றேன் மாதாஜி, நீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு வந்து நான் அந்த மிருகாரிங்கிற ஒரு வேடனுடைய கதையை பத்தி அப்போ சொல்ல போறேன். நாரதர் ஒரு வாட்டி பிரயாக்ல போய் திரிவேணி சங்கமத்துல ஸ்நானம் பண்றதுக்கு வேண்டி வர அப்படி வந்துட்டு இருக்கும் போது அங்க ஒரு மான் வந்து குத்துயிரும் கொலையுருமா கிடக்கிறத பாக்குறாரு. அப்போ ஐயோ என்னது இது, மான் இப்படி கிடக்கேன்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டே இருக்கும்போது அங்க இன்னொரு காட்டு பன்னி கூட காலு கையெல்லாம் உடைஞ்சு அப்படி உயிருக்கு போராடிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்சம் தூரம் வந்தா ஒரு முயல் அந்த மாதிரி உயிரோட போராடிட்டு இருக்கு. அப்ப அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுறது, இது யாரு இந்த மாதிரி பாதி செத்து கொலை உயிரோட இருக்கிற ஒரு இந்த மாதிரி ஒரு வேடன் யார் இப்படி பண்ணிட்டு போயிருக்கா அப்படின்னுட்டு தேடிட்டு பார்க்கும்போது அங்க ஒரு வேடன் வந்து இந்த மாதிரி ஃபுல்லா கொல்லாம அது ஒரு மாதிரி அறகுறையா அதை வந்து துன்புறுத்துற மாதிரி கொண்டுண்டு போயிட்டு இருக்கான். அப்ப அவன் கிட்டக்க போய் ஏன்பா இந்த மாதிரி பண்ற அப்படின்னு கேட்கும்போது, என்ன சாமி உங்களுக்கு என்ன ஏதாவது மாந்தோல் வேணுமா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்குற. நான் அதுக்கு வரல, நீ வந்து இப்படி ஒரு பிராணிகள் எல்லாத்தையும் பாதி உயிரோட இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கியே, அப்படி செய்யாத, கொல்றதானா ஃபுல்லா கொன்னா கூட ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனா நீ இந்த மாதிரி பண்ணேன்னா உனக்கு பாவம் ரொம்ப ஜாஸ்தி வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அப்போ அவர் சொல்றார், இல்லை எங்களுடைய தகப்பனார் எனக்கு இப்படிதான் எனக்கு வேடம் வேட்டையாட சொல்லி கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அப்போ நீ இப்படி பண்ணேன்னா உனக்கு பாவம் ஜாஸ்தி ஆகும், இனி நான் சொல்ற மாதிரி நீ கேக்குறியா அப்படின்னு. அப்ப நான் உங்க சொல்ற மாதிரி கேட்டேன்னா என்னுடைய குடும்பத்தை யாரு பாப்பா, என் பொண்டாட்டி குழந்தை எல்லாம் பசியோட ஆயிடுமே அப்படின்னுட்டு சொல்றாரு. நான் அது உனக்கு உனக்கு பத்னியா இருக்கிற மாதிரி பண்ண மாட்டேன், அதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய மனசை மாத்துறார். அவனும் சரி சரி சாமி நீங்க சொல்ற மாதிரி கேட்கிறேன்னு சொல்லி சொல்லுவான். அப்ப அவன் கிட்டக்க, நீ கங்கையில போய் ஒன்னும் ஸ்நானம் பண்ணிட்டு துளசிக்கு எதிர்த்தாப்புல ஒரு குடியில அமைச்சுக்கோ, நீ அங்க உட்கார்ந்துட்டு ஹரே கிருஷ்ண மந்திரத்தை அவனுக்கு உபதேசம் செய்து நீ வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே இப்படிங்கிற இந்த நாமத்தை சொல்லின்று உனக்கு உனக்கு சாப்பிடறதுக்கும் உன்னுடைய குடும்பத்தார் சாப்பிடறதுக்கும் நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற. இவனும் அதே மாதிரியே அங்க போய் கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு அங்க ஒரு குடில் அமைச்சுட்டு ஒரு துளசி செடி வச்சு அதுக்கு ஏத்தாப்புல உட்காந்து அவன் நாம ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறான். நாரதர் என்ன பண்றார், பக்கத்துல இருக்கிற கிராமத்துல எல்லாம் போய் அங்க ஒரு புதிய வைஷ்ணவர் வந்திருக்க, அவர் ரொம்ப தெய்வீகமானவர், சுவாமி பக்தி ரொம்ப ஜாஸ்தி, நீங்க எல்லாரும் அவரை போய் பாருங்கோ அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் அங்க பக்கத்துல இருக்கிற எல்லா கிராமத்திலையும் போய் இவர் வந்து சொல்லிட்டு போயிடுறார். அப்ப அங்க இருக்கிறவா எல்லாரும், ஓ பெரிய ஞானி போல இருக்கு, பெரிய இவர் போல இருக்கு, இப்ப நாரதரே வந்து சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்கு வேண்டி இவா எல்லாரும் போகும்போது பழங்கள் தானியங்கள் அப்படின்னுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு அவரை பார்க்கறதுக்கு போறான். அப்போ அதையெல்லாம் அவர் வாங்கிட்டு பார்த்து அவர் அதை எல்லாத்தையும் சுவாமிக்கு
அவளும் சாப்பிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டுட்டு எல்லாம் பண்ணியும் மிச்சம் வந்தது. அப்ப அவர் என்ன பண்ணார், அதை எல்லாத்தையும் பிரசாதமா வரவாளுக்கே எல்லாருக்கும் அதை கொடுக்க ஆரம்பிச்சார். அப்போ அது இந்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு நாரதர் வந்து பர்வத முனி அவரையும் அவருடைய நண்பரையும் அழைச்சிண்டு, நான் என்னுடைய ஒரு சிஷ்யன் இருக்கேன், அவன் வந்து ஒரு வேடனா இருந்தவனாக்கும், அவனை நான் உபதேசம் பண்ணி அவனை இது பண்ணேன், நம்ம போய் அவனை போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்கான்னுட்டு சொல்லிட்டு அவ 2 பேருமா வரா. அப்ப வரும்போது இவ வரத பார்த்துட்டு உடனே அந்த மிருகாரி என்ன பண்றான், உடனே தன்னுடைய மேல் அங்க வஸ்திரத்தால அவர் வர வழி எல்லாத்தையும் பெருக்கி கொடுக்குறார். ஏன்னா அங்க வந்து ஏதாவது புழு பூச்சி எறும்பு அந்த மாதிரிலாம் இருந்தா கால்பட்டு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னுட்டு அதெல்லாம் தன்னோட அங்க வஸ்திரத்தால எல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்குறான். அப்போ அவருக்கு பயங்கர அதிசயமாயிடுது. ஒரு காலத்துல அவன் வந்து மிருகங்கள்லாம் பாதி செத்த மாதிரி அத அவஸ்தைப்பட விட்டுட்டு இருந்த ஒருத்தன் இப்ப வந்து ஒரு புழு பூச்சி எறும்பு கூட தீங்கு வரக்கூடாதுன்னுட்டு அவன் அவ்வளவு இதுவா ஜாகிரதையா இருக்கான் அப்படிங்கிற பார்த்துட்டு தன்னுடைய சிஷ்யன் ரொம்ப நல்ல நெருவா தெய்வ பக்தியில வந்துட்டான்னுட்டு நாரதருக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுறது. அப்போ அவன் ஒரு நல்ல ஒரு வைஷ்ணவனா அவன் மாறிட்டான். இதுதான் இந்த கதையோடைய தேங்க்யூ எல்லா டிவோட்டிஸ்க்கும் தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ.